ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் சளி இருமலுக்கு ஏற்ற கற்பூரவள்ளி மருந்து தான் பார்க்க போகிறோம். 1 வயசு பாப்பாவுக்கு அப்படின்னா 3 இலை எடுத்துக்கோங்க. 2 வயசு பாப்பாவுக்கு அப்படின்னா 4லேருந்து 5 இலை எடுத்துக்கலாம். வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இலையை கூட்டியோ குறைச்சோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் என் பசங்களுக்கு நான் செய்ய போகிறேன். என் பசங்களுக்கு 7-10 வயசு ஆகுது. அவங்களுக்கு தான் இப்போ செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ அதில் கற்பூரவள்ளி இலையை சேர்த்துக்கலாம். அந்த இலையோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இந்த கஷாயம் வந்து சளி இருமலுக்கு நல்லா கேட்குது. நைட்டு பசங்க படுக்க போக முன்னாடி இந்த கஷாயத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா கேட்கும். ரொம்ப சளி இருந்தால் தொடர்ந்து ஒரு 5-6 நாள் கொடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இது மாதிரி நல்லா வதங்கிடணும். இப்போ இதை எடுத்துக்கலாம். கலர் நல்லா சேஞ்சாக இருக்குது பார்த்தீங்கல்ல, இப்போ இதை எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒவ்வொரு இலையாக எடுத்து சாறு பிழிஞ்சிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் நீங்களும். இதே மாதிரி எல்லா இலைகளையும் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போது இலைகளெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் தேன் கலந்துக்கலாம். வறட்டு இருமல் இருந்துச்சு அப்படின்னா தேன் 1 ஸ்பூன் குடித்தா கூட நல்லா கேட்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா கலக்கி பசங்களுக்கு ஒரு 10 ml கொடுத்தா போதும். சளி நல்லாவே கேட்கும். அவ்வளோதாங்க, கற்பூரவள்ளி மருந்து ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட ரெசிபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.